இன்னைக்கு ஒரு டிஃப்ரெண்டான ரெசிபி மகாராஷ்டிரா லாப்ஸி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் பாசி பருப்பு பேன்ல சேர்த்து நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துட்டு ஒரு பிளேட்ல மாத்திடலாம். அதே பேன்ல ஒரு கப் ஃபுல்லா கோதுமை ரவை சேர்த்துட்டு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துடலாம். அதையுமே அதே பிளேட்ல மாத்தி வச்சிடலாம். ஒரு கப் கோதுமை ரவாக்கு 3 கப் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ நம்ம வறுத்து வச்சிருந்த கோதுமை ரவையும் பாசி பருப்பும் சேர்த்து நல்லா கட்டி இல்லாம கலந்து விட்டு மூடி வச்சிருங்க. ஜோதிஷ் சக்கரல இருந்து நமக்கு மூலிகை நாட்டு சக்கரம் அமைச்சிருக்காங்க. அதை தான் நம்ம இன்னைக்கு சேர்த்து செய்ய போறோம். இதுல ஒரு 10 வகையான மூலிகை பொருள் சேர்த்து நல்லா வாசனையா சூப்பரா இருக்கு. உங்க டீடைல்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ஒரு கப் ரவாக்கு ஒரு கப் நாட்டு சக்கரை சேர்த்து நல்லா பாகு மாதிரி காய்ச்சி எடுத்துக்கலாம். கோதுமையும் பருப்பும் நல்லா மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா வெந்துருச்சு. இதுல நம்ம காய்ச்சி வச்சிருக்க பாகு சேர்த்துக்கலாம். இந்த சக்கரையிலேயே ஆல்ரெடி ஏலக்காய் இருக்கு, அதனால நான் தனியா ஏலக்காய் பவுடர் எதுவுமே சேர்க்கல. எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லா நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். இப்போ ஒரு குட்டி பேன்ல கொஞ்சமா நெய் சேர்த்துட்டு முந்திரியும் திராட்சை நல்லா வறுத்து அதை கூட சேர்த்துடலாம். கோதுமை ரவை வச்சு இப்படி கூட செய்யலாமான்னு கண்டிப்பா ஷாக் ஆயிருவீங்க. ஏன்னா டேஸ்ட் சூப்பரா இருந்தது. ரெசிபியும் நாட்டு சக்கரையும் ட்ரை பண்ணி பாருங்க. ரெண்டுமே வேற லெவல் டேஸ்ட். கடைசியா கொஞ்சம் பாதாம் உடைச்சு தூவி இறக்கி சர்வ் பண்ணுங்க. சூப்பர் டூப்பரா இருக்கும்.